அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் 11th ஸ்டாண்டர்ட் யூனிட் 1ல் இருக்கக்கூடிய இரண்டாவது நியூமெரிக்கல் ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். தி ரேடியஸ் ஆஃப் தி சர்க்கிள் இஸ் 3.1 மீட்டர். ஆர் இஸ் ஈக்குவல் டு 3.12 மீட்டர். கால்குலேட் தி ஏரியா ஆஃப் தி சர்க்கிள் with regard the two significant figures. Okay, regard with the significant figures. ஒரு வட்டத்தினுடைய ஆரம் 3.12 மீட்டர் எனில் அதன் பரப்பை முக்கிய எண்ணுருக்களில் கணக்கிடுக. அதனுடைய பரப்பை நம்ம என்ன பண்ணணும்? முக்கிய எண்ணுருக்களில் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகே, அப்படி கண்டுபிடிக்கும் போது A is equal to pi r square. இதுதான் ஒரு வட்டத்தினுடைய பரப்பை கணக்கிடுவதற்கான சமன்பாடு. இதில் பைங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் மாறிலி 3.14 இன்ட்டு ஆர்ங்கிறது வட்டத்தினுடைய ரேடியஸ் 3.12 ஹோல் ஸ்கொயர். ஓகே, இப்போ இதை நீங்கள் இதை ஹோல் ஸ்கொயர் பண்ணிவிட்டு 3.14ஓட பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் சார் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா 30.56. ஓகே, 30.56 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஆனால் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம இதை ஒரு முக்கிய எண்ணுருக்குள்ளில் வந்து மாற்றணும். அதாவது சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸை ஃபாலோ பண்ணி இதனுடைய ஆன்சரை நம்ம ரைட் பண்ணணும். ஸோ இது நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். அப்போ ரவுண்ட் அப் பண்ணும்பொழுது 30.6 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு நம்மளுக்கு வரும். ஸோ இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.